நாங்கள் வந்து பாக்கு ஷூட்டிங் சென்டரில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு ரியல் கன் ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக வந்து ஒரு டாய் கனில் பலூன் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக இந்த ரியல் கன் ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். பேக்கில் வந்து மொத்தம் 25 புல்லட்ஸ் இருக்கும். ஸோ இதோட விலை வந்து மொத்தம் வந்து 60 அசர்பைஜானி மன்னட்ஸ். ஸோ அது ஈக்குவலண்ட்டாக வந்து ஒரு $20 கிட்ட. இந்த பாக்கு ஷூட்டிங் சென்டரில் வந்து இந்த மாதிரி பெரிய கன்ஸ் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ரைஃபிளும் இருக்குது. அது வந்து இண்டோரில் இருக்குது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி வந்து இண்டோரில் எதுவுமே இல்லை. ஓ பின்னாடி wait. 1 second. No problem. Oh my God. Wait. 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 1 second. Shoot. No, just okay. Wait. Wait. First time shoot பண்றேன். அப்படியே டபால் டிமில் நடிக்குது. வந்து அவுட்டோர் ரேஞ்ச் ஷூட்டிங்கு. அது போக இண்டோர் தனியாக இருக்குது. அதில் வந்து ஒரு ரைஃபிள்ஸ் உள்ளதெல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ இது பாக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.